ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து மழை வந்து நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம பேடை வந்து எவ்வளோ பாதுகாப்பாக வைக்க முடியும், எப்படிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது போக நிறைய பேர்த்துக்கு எல்லா டவுட் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கல, எந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்து என்னென்ன பிரச்சனை வரும் வராது அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோ உள்ளே போகலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஜே பேட்ச் வேர்ல்ட். ஐ எம் லோகேஷ். நிறைய பேருக்கு நிறைய டவுட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே லவ் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குறுகி கொண்டிருக்கு. சில பேருக்கு வந்து இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபோன் இப்போ வந்து ரீசெண்டாக வந்துட்டுருக்கு 2 டேஸில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, பேர்டு வந்து டீஆக்டிவேட்டாக இருக்குது, ஒரு இடத்துல போய் படுத்துக்குது, தீனே சாப்பிட மாட்டேது, ஃபுட் எதுவும் எடுக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அந்த டவுட்டை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணிடலாம். எங்கிட்ட இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். எங்கிட்ட வந்து டவுட்ஸ் நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். அது போக உங்களோட வந்து இந்த சீசன் டைமில் ஏதாச்சும் ஒரு பேர்டு வந்து ஏதாச்சும் ஒரு ஆக்டிவ்னஸ் வந்து கம்மியாகவோ இதாவோ இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களோட வீடியோவோ ஃபோட்டோவோ அனுப்பிச்சு அதுக்கான மெடிசன்ஸ் வந்து நம்ம சொல்கிறனாலும் சொல்லலாம். நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு உங்களுக்கு இருக்கிற டவுட்டை வந்து மற்றவங்களுக்கு அதை வந்து தெரியப்படுத்துறதுக்காக நம்ம வந்து அடுத்த வீடியோ வந்து பண்ணலான்ட்டு இருக்கோம். அதனால யாருக்காச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காச்சும் பேர்டு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா அதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்து ரெடி பண்ணாலோ, இல்லை எங்கிட்ட வந்து ஏதாச்சும் டவுட்டு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. அதில் வாய்ஸ் மெசேஜோ இல்லை மெசேஜ் டைப்பிங்லேயே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். அதை எடுத்து நம்ம வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே வந்து நம்ம போடலான்ட்டு இருக்கோம். 3 நாள் தான் இருக்குது இடையில. அந்த 3 நாளுக்குள்ளே யாராச்சும் பார்க்குற மாதிரி இருந்தாலும் சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சென்ட் பண்ணுங்கள். நம்ம இடையில அடுத்த வீடியோலையும் கூட பண்ணுறேன், கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்காச்சும் அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணவோ இல்லை எங்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒன்று கேட்குறனால எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறோம். மித்த எல்லாத்துக்கும் அது வந்து சொல்லி தெரிவிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளே ஒரு செயின் நட் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்க வேண்டியது. ஒருத்தருக்கு வந்து அது வந்து மித்தவங்களுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து வரக்கு முன்னாடியே அது வந்து தடுத்துக்குவாங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் யாருக்கு என்ன இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லுங்கள், பண்ணிக்கலாம் தாராளமாக. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலங்கும் போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு பேர்டு வந்து எல்லாமே டீஆக்டிவாக இருக்கும். டீஆக்டிவேட் மீன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, பேர்டு வந்து சீக்கிரமாக போய் எதுவும் சாப்பிடாது. அதுக்கு வந்து எனர்ஜி வந்து ஃபுல்லாக லாஸ் ஆகிட்ருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குளிர் அடித்தாவோ ஒரு வேளை வெயில் அடிச்சுன்னா நம்ம வந்து ஃபேன் போட்டுக்கிறோம். அதேமாதிரி பேர்டுக்கு போட்டுடலாம். அதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட்டுனா வைங்க, ஓரளவுக்கு ஹீட்டானால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் சின்ன ஹீட்டுக்கும் கூட பேர்டு வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்மகிட்ட சொல்லவும் செய்யாது, இப்படி ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லவும் தெரியாது. அதோட ஆக்டிவ்னஸ் வச்சு தான் நம்ம வந்து கண்டே பிடிக்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குறி இருக்குன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஹீட் தேவைப்படுதுன்னு அர்த்தம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெஸ்ஸு வாங்குற மாதிரி ஒரு வீசிங் ப்ராப்ளம் மட்டும் வரும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூலிங் கொடுக்கணும்னு தான் அர்த்தம். மற்றபடி அது வந்து பேட்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அதோட ஆக்டிவ்னஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னிங் சீசன் கொஞ்சம் ஆரம்பித்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர்டில் பார்த்தீங்கன்னா குறுகுறக்க ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பேர்டு வந்து தலையை திருப்பி உள்ளே வந்து விங்ஸ் எல்லாம் விரித்து உள்ளே வந்து தலையை ப்ளக் பண்ணி வச்சிருக்குது அப்படின்னா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளிராக இருக்குதுன்னு அர்த்தம். அதான் ரீசன். அந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒன்றா ஹீட் வந்து அந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த இடத்துல ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேர்டு வந்து ரெடி ஆயிரும். அப்படி ரெடி ஆகாத பட்சத்துக்கு அது வந்து சீக்காயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்காயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அஃபெக்ட் வந்து அதை காயிருச்சுன்னு அர்த்தம். அப்போவுமே ரெடி ஆகலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையிலேயே எடுத்தாலும் நல்ல ஆக்டிவாக இருந்த பேர்டு கையில் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துகிட்டே இருக்கும். அந்த டைமில் என்னன்னா ஒன்றா வந்து அது வந்து ஃபுட் எடுத்திருக்காது, இல்லைன்னா டிசீஸ் வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த டிசீஸ் வந்து ஒரு வேளை அந்த கையில் எடுத்து ரொம்பவும் வெயிட் லாஸ் ஆகி ஒரு மாதிரி இருந்ததுன்னா அது வந்து சுக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து அது ஆக்டிவ்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் இந்த டைமில் ஆக்டிவ்னஸ் அதிகமாக இருக்குன்னா, பேர்டு வந்து ஆல்ரெடி வந்து குளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா டீஆக்டிவேட்டாக இருக்கும். அது போக இந்த சுக்கா வரும்போது என்ன ஆகுனா, முதலே ஃபுட் எடுக்காது. இந்த சுக்கா வந்து முதல்ல என்ன பண்ணுன்னா, ஃபுட் எடுக்கிறக்க விடாது பேர்டை. விடாது மீன்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவ்னஸே இல்லாமல் போயிடாது. பேர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்குதான்னு தெரியாது. ஆக்டிவாக இருக்குது, அதுக்கு ஒரு எனர்ஜியே இருக்காது போது வந்து ஃபுட் எடுக்காது. எக்ஸ்ட்ரா வந்து அந்த குளிர்லேயே ஃபுட் எடுக்காது. அது போக சுக்கா வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபுட்டே எடுக்காமல் போயிடும். பேர்டு வந்து டெத் ரேஷியோ வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ அப்படி தான் ஆகிட்டு இருக்குது. லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக லவ் பேர்ட்ஸ் தான் அடி வாங்கிட்டு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்குற பாருங்க. இப்போ ஃபுட்டில் வந்து என்னென்ன, இப்போ ஃபுட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கீரை வகைகள், அது போக கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாமே தவிர்த்துருங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடாது. நீர்ச்சத்து வந்து மேலும் நம்ம அதிகப்படுத்த என்னன்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஆகிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கீரை வகையில் வந்து தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தண்ணியில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து நமக்கு வாஷ் பண்ணி தான் கொடுக்க முடியும், டேரெக்டாகவும் கொடுக்க முடியாது. அது போக நீர்ச்சத்து வந்து கீரையில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் தவிர்த்துருங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு அதெல்லாம் கொடுக்கலாம். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சீசனில் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு ப்ரீட் ஆனாலும் சிக்ஸை வந்து காப்பாற்றுற ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். 5க்கு வந்து 5/2 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கண்டுபிடிக்கும். அதனால் இந்த டைமில் வந்து ப்ரீடிங் வந்து எல்லாமே நிறுத்துறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் காயாது. அதனாலேயே சிக்ஸு டெத் ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாகும். அதுவாக ஃபுட்டு வந்து உங்களுக்கு வந்து பேர்டு வந்து பேரண்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கொண்டு வந்து ஃபீட் பண்ணும். அதனால் பேர்டு வந்து இந்த டைமில் வந்து ரொம்பவே டீஆக்டிவேட்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் போட்டு சிக்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அது இல்லை நிறுத்திடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரீடிங் நிறுத்தி முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருங்க. ஓவராக மழை வந்துட்டு இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சுற்றி இருக்கிற ஃபார்மை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார்பாய் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளக்ஸ் அந்த மாதிரி சீட்டுகளை வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 60 வாட்ஸ் பல்ப் இருக்குது. அந்த மஞ்சள் பல்பு குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க. அந்த பல்பு வந்து போட்டு விட்டிங்கன்னா எல்லோ கலரில் எரியல. அந்த பல்பு போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஹீட் வந்து நிறையவே ப்ரொடியூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து நம்ம வந்து லைட்டெலாம் ஆஃப் பண்ணுவோம். அந்த டைமுக்கு ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த பல்ப் போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஃப்ளக்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக ஃபார்மை க்ளோஸ் பண்ணி ஹீட் போட்டு விட்டிங்கன்னா நைட் ஓரளவுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ஈக்குவலாக மெயின்டைன் ஆகிட்டே வரும். இந்த ஃப்ளக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஹீட் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஹீட் வந்து எவோப்ரேட் மீன்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி அது சேரும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோக்கா ஹீட் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளக்ஸ் டோர் கீர் எல்லாமே சாத்தி நீங்கள் வந்து பல்ப் போட்டு விட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஹீட் வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து பேர்டு வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். மெயினாக ப்ரீடிங்கை வந்து நிறுத்திடுங்க. ப்ரீடிங் நிறுத்தினா மட்டும்தான் இந்த டைமில் வந்து பேர்ட்ஸ் வந்து சர்வே பண்ண முடியும். அடல்ட் பேர்டே சர்வே பண்ண முடியும். சிக்ஸும் கூட அதுக்கப்புறம் தான் பொறிச்சு வெளியே வந்தால் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி பெருசே வந்து உங்களுக்கு வந்து சர்வே ஆகாது. ஆனால் ப்ரீடிங்கை வந்து கொஞ்சம் நிறுத்திடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் வந்து இதான் முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே நிறுத்திடுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து தினமுமே காலையில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் கொடுக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து சேஞ்ச் பண்ணுற சொல்லியாச்சு. காலையில் கொடுக்கக்கூடிய தண்ணி வந்து கொஞ்சம் வந்து ஹீட் பண்ணி கொடுங்க. ஹீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்டு வந்து ஒன்றாமே அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து தண்ணி கொடுத்து அதில் இருக்க ஃபங்கஸோ கிருமி எது இருந்தாலும் வந்து உங்களுக்கு பேர்ட்ஸுக்கு பிரச்சனை இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த கிருமி எதெல்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பேர்டு அட்டாக் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வெதுப்பாக கொடுங்க. வாரத்துக்கு ஒரு டைம் மஞ்சத்தூள் கலந்து கொடுங்க. இஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரெடி ஆயிடும். ரெய்னி சீசனில் நம்ம ஃபார்மில் கொடுக்கக்கூடிய ஃபுட்டு உங்களுக்கு வந்து வீடியோவாக வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ ஒரு நாள் வந்து பண்ணிடலாம் நம்ம. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் நிறுத்தியாச்சு. ஃபார்முக்குள்ள எந்தெல்லாம் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு. ஃபுட்டு வந்து எப்படி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டோம். இப்போ வந்து ஒரே ஒரு பிரச்சனை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளுக்கு வந்து இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிகினராக இருந்து நான் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஃபார்ம் செட் பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கைடன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் வந்து நம்மளுக்கு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அந்த டைமில் என்ன பண்ணியிருப்போம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தென்னை ஓலைன்னு சொல்லி நம்ம வந்து மேலே போட்டிருப்போம் ஓட்டு மேலே. அந்த தென்னை ஓலையாக இமீடியட்டாக இப்போவே எடுத்துருங்க. ஏன் வந்து அப்படி சொல்கிறேன்னா இப்போ வந்து வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓர வெயில் இருக்கிறங்க எடுத்து அந்த தென்னை மட்டையை போட்டு நம்ம வந்து மேலேயே ஹீட்டை வந்து மேலேயே தடுக்கிறோம், உள்ளே வந்து ஃபார்முக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி. இந்த டைமில் அந்த தென்னை ஓலை வந்து மேலே இருந்துச்சுன்னா மழை பட்டு அந்த தென்னை ஓலை சந்தலியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாகவே நின்றும். நிற்கும் போது என்ன ஆகுனா சிமெண்ட் சீட்டோ தகர சீட்டோ எதாக இருந்தாலும் கூலிங்கை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி கீழே கொடுக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு ஹைட்டில் இருக்கிற ஹீட்டையே இழுத்து நம்மளுக்கு உள்ளே கொடுக்குதுன்னா ஒட்டியே இருக்கிற தென்னை ஓலையில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கீழே இழுத்து கொடுக்குற கூலிங் வந்து அதிகமாக கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு அதுதான். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு தென்னை ஓலையில் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா டேரெக்டாக இருக்கிற வந்து வெளியே இருக்கிற இதுதான் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கும். இதே அந்த தென்னை ஓலையை போட்டு நீங்கள் வந்து தண்ணி மேலே இருந்துச்சுன்னா வெளியே இருக்கிறத உள்ளே வந்து குளிர்ச்சி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதையும் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் வந்து நிறைய கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா வந்து உங்களுக்கு வந்து ப்ரீடிங் எதுவும் ப்ராப்ளம் வராது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறதுலன்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் ஒரே ரீசன் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் குளிர்ச்சியாக இருக்கும்போது இந்த மெடிசன்ஸ் நம்ம வந்து எடுக்க போகிறதில்ல. அதே மாதிரி தான் பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தால் பேர்டுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. முடிஞ்ச அளவுக்கு மெடிசன்ஸ் வந்து தயவு செஞ்சு கொடுக்காங்க. இந்த டைமில் வந்து இப்போ வந்து ஒரு மெடிசன்ஸ் வந்து கொடுக்குறேன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன்ஸ் கொடுத்தா ஆக்டிவானா பரவாயில்ல, சீக்கிரம் வந்து அந்த பேர்டுக்கு எந்த அஃபெக்ட் வராது. மெடிசன்ஸை கொடுக்கும்போதே நம்மளுக்கு வந்து பேர்டு வந்து டீஆக்டிவேட்டாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்ஸ்னு சொல்லி இந்த டைமில் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பேர்டு வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மெடிசன்ஸ் எது கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கற்பூரவள்ளி வேப்பந்தலை இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போடுற மாதிரி பாருங்கள். நீட்டாக கழுவி வந்து ட்ரை பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா அது சாப்பிட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு வாரத்துக்கு 1 டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்து வைக்கலாம். கற்பூரவள்ளியும் துளசியும் ரெகுலராக அதிகமாக கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ஹீட்டு தான் இதுக்கு வந்து மெயினான சொல்யூஷனே இதுதான். மெடிசன்ஸ் பார்த்தோன்னா ஹீட்டு தான். ஹீட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. உள்ள ஃபார்முக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு குண்டு பல்பு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உள்ளே வந்து ஹீட்டாக வச்சிட்டிங்கனால உங்களுக்கு பேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக எந்த அஃபெக்ட்டுமே வராது.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடரில் எப்படி செட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே வந்து ஒரு லைக் பண்ணி ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்த ப்ராப்ளத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி நம்ம வந்து முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு தடுப்பாக இருப்போம். அதனால் வந்து ஒரு வீடியோவோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டோ ஏதாச்சும் உங்கள் ஃபார்முக்குள்ளே இருக்கிற மருந்து மெடிசன்ஸ் கொடுத்து ரெடியானது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதையும் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பண்ணோம்னா இது ஒரு செயின், நம்மளுக்குள்ளேயே ஒரு செயின் நடத்த நம்ம அடுத்தவங்களுக்கு வரக்கு முன்னாடியே நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஃப்டி கிரில்லை பற்றி நம்ம கேஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சேஃப்டி கிரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது எப்படி செட் பண்ணலாம், எதுக்காகலாம் செட் பண்ணலாம்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி வச்சுக்கிங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சென்ட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அந்த வீடியோ வேணும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவோ பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.